Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் fishes வந்து அன்பாக்ஸ் வந்து பண்ண போறோம். இதுதான் அந்த பாக்ஸ்ல வந்த fishes. இந்த பாக்ஸ்ல தான் friend வந்து பாத்தீங்கன்னா போட்டு எடுத்துட்டு வந்தான். அவன்ட்ட தான் சொல்லி இருந்தேன். கொஞ்சம் fishes வந்து வாங்கிட்டு வாடா அப்படி சொல்லி இருந்தேன். அவன் தான் வந்து இந்த மாதிரி பாக்ஸ்ல வச்சு கொண்டு வந்திருந்தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா 3 fishes இருக்கு. அது என்னென்ன அப்படி சொல்லிட்டு தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். சரி ஓகே, இத வந்து பாத்தீங்கன்னா ஓபன் வந்து பண்ணிக்கலாம். நல்லா அட்டைப்பட்டியில வச்சு அவனே எடுத்துட்டு வந்துட்டான். பாக்கெட்ல தான் எடுத்துட்டு வருவான்னு நினைச்சேன். 3 பாக்கெட்னால இந்த மாதிரி எடுத்துட்டு வந்திருக்கான். சரி ஓகே. இதை வந்து அப்படியே ஓப்பன் பண்ணியாச்சு. என்னென்ன ஃபிஷ்ஷஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நல்லா கரெக்டாக இருக்கிற மாதிரி வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். 3 கவர்ஸை வந்து கரெக்டாக வந்து வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கான். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபிஷ்ஷை வந்து எடுக்கிறேன். இது என்ன ஃபிஷ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து ஆரஞ்சு கலர். இது வந்து பலூன் பிளாட்டின்னு நினைக்கிறேன். பலூன் பிளாட்டி அதை தான் வாங்கிட்டு வந்திருக்கான்னு நினைக்கிறேன். நான் ஒரே ஒரு ஃபிஷ் தான் கேட்டேன். ஆனால் வந்து 3 ஃபிஷ் வந்து மொத்தம் வாங்கிட்டு வந்திருக்கான். பலூன் பிளாட்டி இது. சரி பரவாயில்ல, நல்லாயிருக்கு. இது ஃபீமேல் அண்டு மேல் வந்து தனித்தனியாக வந்து வாங்கிட்டு வந்திருக்கான். சரி ஓகே, இதை தனியாக செட்டப் வந்து எதாவது பண்ணலாம். இல்லைன்னா மாலி ஃபிஷ் கூட விட்டு அதோட சேர்ந்து இது வந்து க்ரோத் ஆகட்டும். இது நல்லாயிருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பரவாயில்லைங்க. மொத்தம் 200 ரூபாய்க்கு தான் வாங்கிட்டு வந்திருந்தான். என்ன ரேட்டுன்னு பார்க்கலாம் நம்ம. இது வந்து ஸ்வாடுங்க. ஸ்வாடு வந்து வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். கரெக்டாக ஸ்வாடு வாங்கிட்டு வந்துட்டான். நல்ல ஒரு இதில் தான் இருக்குது. ஒரு இதுக்கு ஸ்வாடு வந்து நல்லா பெருசாக இருக்குது. இது வந்து ஃபீமேல் நினைக்கிறேன், ஸ்வாடு இல்லாதது. ஸ்வாடு இருக்கிறது ஃபீமேலாக என்னன்னு தெரில. நல்லா இருக்குங்க, சூப்பரான இதாக இருக்குது. நல்லா ப்ரீடிங் செட்டப்க்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும் இது. ஏன்னா கொஞ்சம் நல்லா பெரிய சைஸாக தான் இருக்குது. பரவாயில்ல, இது ஒன்று வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் 2. இதுதாங்க நான் கேட்ட ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா சில்வர் ஷார்க் வந்து ரொம்ப நாள் வாங்கணும்னு ஆசை. ஸோ அதுதான் இது. இது வந்து 150 ரூபீஸ்ன்னு நினைக்கிறேன். மொத்தம் சேர்த்து 200 ரூபா. இது 150 ரூபீஸ். செமையாக இருக்குங்க. நல்ல ஒரு சைஸும் வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. சில்வர் ஷார்க் 3வது வெரைட்டி. பரவாயில்லைங்க, நல்லா இருக்குது. ஃபுட்டு வந்து போடணும், அது பசியில் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த லேயர் வந்து அவுட்லைன் மட்டும் வந்து பிளாக்காக இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். சில்வரில் வந்து கடைசி வந்து பிளாக்காக இருக்கிறது அட்ராக்டிவாக இருக்கும். சூப்பராக இருக்குங்க. நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 3 ஃபிஷஸ் வந்து மொத்தம் வாங்கினது. இது வந்து 150 நினைக்கிறேன். அதுக்கடுத்து இதனால் எல்லாத்தையும் சேர்த்து 200 ரூபா. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து பக்கத்தில் காட்டுறேன். அதுக்கடுத்து இதுக்கு தனித்தனி செட்டப்பில் வந்து போடுறதையும் வந்து உங்கள்கிட்ட வந்து காட்டுறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு வந்த ஃபிஷஸ். இதுதான் சில்வர் ஷார்க்கு. பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. நல்லா வந்து அவுட்லைனாக வந்து கலரில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பராக தான் இருக்குது. எல்லாம் 2மே நல்ல சைஸாக தான் இருக்குது. பாருங்கள், நல்ல சைஸில் தான் இருக்குது 2மே. இப்போ தாங்க வாங்கிட்டு வந்தான். ஸோ அதனால தான் உடனே வந்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு இது பண்ணேன். இது 2மே நல்ல ஒரு சைஸில் தான் இருக்குது. அதுக்கடுத்து இது வந்து ஸ்வாடில் ஒன்று பாருங்கள். வால் வந்து சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு சைஸில் இருக்குங்க. அந்த வால்னால் நீட்டமாக வந்து அந்த கத்தி மாதிரி வந்து நீட்டிக்கிட்டு இருக்குது ஒன்றுக்கு. செம்ம. அதுக்கடுத்து பலூன் பிளாட்டி, இதுவும் நல்லா தான் இருக்குது. ஒன்று வந்து நல்லா வந்து குண்டுன்னு இருக்குது ஒன்று. சரி ஓகே, இது கூட நம்ம அடுத்து வந்து இன்னொரு 2 ஜோடி வந்து வாங்கி வந்து போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு ஜோடி தான் இருக்குது. ஒரு 2-3 ஜோடி இருந்தால் சேர்த்து நல்லாயிருக்கும். நான் வாங்கியிருந்தேன்னா இன்னும் 2-3 ஜோடி எக்ஸ்ட்ரா வந்து வாங்கியிருப்பேன். சரி ஓகே, இதுக்கு தனி செட்டப் வந்து வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை 2யும் சேர்த்து வந்து போட்டுக்கலாம். ஒரு வாளியில் வந்து போட்டு வந்து எல்லாத்தையும் ஃபிஷஸை வந்து காட்டுறேன். வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பலூன் பிளாட்டியை வந்து இதில் வந்து எடுத்து வந்து ஊற்றிக்கிறேன். அக்வாரியம் ஷாப்பில் இந்த மாதிரி இந்த இது போடுறதே நல்லா வந்து போட்டிருப்பாங்க பாருங்கள். சூப்பராக சுற்றி தந்துடுவாங்க. இதுவே நல்லா அந்த காற்றே போகாத மாதிரி இருக்கும். நம்ம போட்டோம் அப்படின்னா நல்லா காற்றுனா போயிடுது எனக்கு. சரி ஓகே, இதை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இதை வந்து இதில் வந்து ஊற்றிக்கிறேன். இது வந்து பலூன் பிளாட்டிங்க. பலூன் பிளாட்டி நல்லா தான் இருக்குது. உள்ளே ஓடிடுச்சு பாருங்கள். இது வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக தான் இருக்குது. ஸ்வாடு வந்து பரவாயில்ல, நல்ல சைஸில் தான் இருக்குது. இது ஸ்வாடு வந்து நல்லா ப்ரீடிங்கே விடலாம் கண்டிப்பாக. இது அதுவாக ப்ரீட் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது நல்லா தான் இருக்குது. இதை அப்படியே எடுத்துக்கிறேன். இதை எடுத்துக்கிறேன். ஆனால் நம்ம சில்வர் ஷார்க்கை இது கூட சேர்த்து போடக்கூடாதுங்க. ஏன்னா சில்வர் ஷார்க்குக்கு சின்ன ஃபிஷ்ஷாக இருந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக அது அக்ரெசிவாக இருக்கும், கொஞ்சம் இதாகிக்கிறோம். ஸோ அதனால் வந்து அதுக்கு சின்ன ஃபிஷ்ஷை வந்து போடக்கூடாது. ஸோ இந்த அளவு சைஸை வந்து இந்த சில்வர் ஷார்க் கூட போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அடிச்சிடும். ஸோ அது வந்து சாப்பிடக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான். மித்தபடி இதுக்கு கொஞ்சம் பெரிய சைஸு, இந்த கொய் கார்ப்னா இருக்குது பார்த்தீங்களா, கொய் கார்ப்னா கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். அதனால் வந்து இது கூட சேர்ந்து கண்டிப்பாக வந்து போடலாம். அதனால் இது வந்து அவ்வளோவா பண்ணாது. மித்தபடி இதை தனியாக வந்து போடுறது நல்லது. நான் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப்பில் தான் பண்ண போகிறேன். ஆல்ரெடி ஷார்க் இருக்குல்ல, அது கூட சேர்த்து தான் போட போகிறேன். அது நான் போடுறப்ப காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது 2யும் நம்ம வந்து மாலி ஃபிஷ் கூட வந்து ஃபஸ்ட்டு வந்து போட்டுக்கலாம். இது நல்லா தான் இருக்குது.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து ஃபஸ்ட்டு நான் அது கூட போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீசஸை வந்து நான் வந்து அந்த மாலி செட்டப்புக்குள்ளே வந்து போட போகிறேன். இந்த செட்டப்புக்கு இது கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஃபிஷ்ஷை வந்து மாலி கூட சேர்த்து போட்டால் கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து எடுத்துக்கிறேன். இது பயங்கரமாக துள்ளுதுங்க. சரி, ஒன்று எடுத்தாச்சு. இதை வந்து அப்படியே வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த செட்டப் அதுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் மாலி ஃபிஷ் எதுவும் குட்டிகளை எதுவும் சாப்பிடுமா எதுவும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மாற்றி கூட போட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். தனியாக வந்து இருக்குது பாருங்கள், ரெட் கலர் செமையாக இருக்குது. அதுக்கு இடத்துக்கு கொஞ்சம் செட் ஆகணும். சரி பரவாயில்ல, கரெக்டாக தான் இருக்கும். இதை வந்து அதுக்கு அடுத்த ஃபிஷஸ்னால் நான் தனித்தனியாக எடுத்து வந்து போட்டுக்கிறேன். இதில் வந்து பாருங்கள் இன்னொரு ஃபிஷஸ் இருக்குது. இதையும் எடுத்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஃபீமேல் நினைக்கிறேங்க. வயிறு வந்து கொஞ்சம் குண்டாக இருக்குது. இதையும் வந்து போட்டாச்சு. அதுக்கடுத்து ஸ்வாடை வந்து எடுத்துக்கலாம். ஸ்வாடுமே நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது, கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. சரி ஓகே, இதையும் எடுத்துக்கிறேன். இதை எடுத்தாச்சு. இதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிடலாம். இது தாங்க நல்லா ஸ்வாடு வந்து பாருங்கள், வாழை வந்து பாருங்கள் நல்லா பெருசாக இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராகவும் இருக்குங்க. சரி ஓகே, இதை வந்து இது கூட சேர்த்தாப்புல விட்டுறேன். பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. அதுக்கடுத்து இதையும் எடுத்துக்கிறேன். இதை எடுத்து இது கூடயே வந்து விட்டுறேன். இது நல்லாயிருக்கு. இதை வந்து அப்படியே வந்து விட்டுறேன். அவ்வளோதாங்க, செமங்க, சூப்பராக இருக்குது இந்த செட்டப்பு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது குட்டிகள் எதுவும் சாப்பிடுது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாற்றிடுறேன். எனக்கு இப்போதைக்கு இது சாப்பிடாதுன்னு நான் நினைக்கிறேன். குட்டிகள்லாம் பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். சரி ஓகே, இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்து நான் வந்து இதை வந்து அப்டேட் பண்ணுறேன். இந்த மாலி ஃபிஷ் டேங்க் அப்டேட் வந்து பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். அடுத்து வந்து நம்ம சில்வர் ஷார்க்குக்கு செட்டப் வந்து பார்க்கலாம். சில்வர் ஷார்க்கை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், 1/4 மணி நேரத்துக்கு மேலே வந்து இதை வந்து இது கூட தான் போட்டிருந்தேன். இப்போ தான் வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணி இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப்பில் வந்து ஊற்றணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஷார்க்குள்ள ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப் தான். இதை வந்து கூடிய சீக்கிரம் க்ளீன் பண்ணுவேன். இப்போ இந்த வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக க்ளீன் பண்ண முடியல, அப்டேட் வந்து பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்க் வேறு லெவலில் இருக்குது பாருங்கள், பெருசாகிடுச்சு. இந்த மழை ஊடால பயங்கரமாக பெஞ்சிருச்சு. ஸோ அதனால தான் எந்த செட்டப்பையும் எதுவுமே பண்ண முடியல. சரி ஓகே, இப்போ அந்த ஷார்க்கை வந்து எடுத்தாச்சு பாருங்கள், சில்வர் ஷார்க். இதை வந்து ஓப்பன் பண்ணி இதில் வந்து ஊற்றிக்கலாம். ஒரு 1/4 மணி நேரம் கிட்டே ஆயிடுச்சு, செட் ஆகிருக்கும். இது வந்து 150 ரூபாங்க. 150 ரூபாய்க்கு ஒருத்து தானா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து எடுத்துக்கிறேன். எடுத்து இதை வந்து உள்ளே வந்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எடுத்தாச்சு. எடுத்ததுக்கு அடுத்து இதை வந்து ஊற்றிக்கலாம். மெதுவாக வந்து உள்ளே வந்து போட்டோம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆற்று மீன் ஜிலேபி கண்டையும் இருக்குங்க உள்ளக்க. அதுக்கடுத்து இன்னொன்று வந்து வாங்கினதும் இருக்குது. அது நல்லா செம்ம பெருசாக வளர்ந்துருச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நியான் டெட்ரா ஒன்று இருக்குது. அதுக்கடுத்து வேறு என்ன இருக்குது, கௌரா ஃபிஷஸ் வந்து இருக்குது. அது போக ஷார்க்கும் இருக்குது. ஸோ இதை வந்து நான் பக்கத்தில் காட்டுறேன், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து ஒரு 3 ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா அன்பாக்ஸ் வந்து பண்ணியிருந்தோம். அதில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து வளர்த்த ஃபிஷஸ் வந்து ஸ்வாடு வந்து வளர்த்துருக்கேன். அதுக்கடுத்து இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பலூன் பிளாட்டி, அதுவும் பார்த்திங்கன்னா வளர்த்துருக்கேன். ஆனால் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து சில்வர் ஷார்க் வந்து வளர்க்குறேன். அதுக்கு ஐடியா எனக்கு இது என்னன்னு தெரில. ஆனால் வந்து அதுக்கு கீழே சின்ன ஃபிஷஸை போட்டால் அது கடிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுக்காக தான் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப்பில் வந்து இப்போ வந்து போட்டிருக்கேன். அது வந்து அதுக்கு கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதை வந்து இன்னும் 1 வீக்குள்ளே நான் அந்த டேங்க்கை வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுவேன். அதை வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அது கூட வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. அது போக ஷார்க் அப்டேட்டும் வந்து கண்டிப்பாக தரேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து வேறு எதுவும் அப்டேட் பண்ணணுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அது போக அந்த ஃபிஷ்ஷஸ்க்கு வந்து வேறு எதுவும், அதாவது மாலி கூட அது போடலாமா, அந்த ஸ்வாட் டைப்னா மாலி கூட போடலாமா வேண்டாமா அதுவும் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். தேங்க்யூ.